இப்போ 3 முட்டை போட்டிருக்கேன். இது நல்லா அப்படி அடிச்சிருங்க. அடிச்சுட்டு லைட்டாக உப்பு போட்டேன். இதில் வந்து இப்போ அப்படியே நினச்சி போட போகிறேன். இப்போ வந்து நீங்கள் இது குழந்தைங்களுக்கு செஞ்சு தரீங்கன்னா இதில் சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ திருப்பி நல்லா அடிச்சுட்டேன். கலந்துட்டு நம்ம ஆன் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா சர்க்கரை நிறையா போட்டுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க விரும்புவோம். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சுகர் பேஷண்ட்னால நான் வந்து சர்க்கரை போடாமல் செய்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சர்க்கரை போட்டு செய்யுங்க. நல்லா ஊற விடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். மீதியை வந்து நீங்கள் அதிலே ஊற்றிடலாம். அப்போ தான் நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அளவுக்கு இந்த முட்டை இந்த இதெல்லாம் ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பெப்பர் வந்து நான் போடுறேன் லைட்டாக. பெரியவங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பெப்பர் லைட்டாக போட்டு. அப்படியே திருப்பி விட்டுருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.